Hi friends, welcome to Farzana Craft Ideas. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீரா ஷாக்கா பவுடர் வச்சு நம்ம ஸ்லைம் கூட மிக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். என்ன ரிசல்ட் வரப்போகுது அப்படின்னு தெரியல. உங்களுக்கு இப்போவே ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு கலர் சேஞ்ச் ஆகும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம ட்ரை பண்ணி பார்த்துடலாம். அதுக்கு நம்மளுக்கு வந்து ஸ்லைம் தேவைப்படும். ஸ்லைம் பார்த்திங்கன்னா நம்ம ஹோம்மேடாக தான் வந்து மேக் பண்ண போகிறோம். மதியானம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருப்பேன். நான் எவ்வளோ கலர் கம் வாங்கி ரிவ்யூ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மருதாணி பவுடர்லாம் யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி காமிச்சிருப்பேன் அப்படின்னு ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்லியிருப்பேன். கொஞ்சம் வளருன்னு நினைக்கிறேன். மருதாணி பவுடர் இருக்கும் பார்த்தீங்களா, தலைக்கு யூஸ் பண்ணுறது. ஸோ அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதெல்லாம் நம்ம ஹோம்மேடாக ஸ்லைம் பண்ணி தான் வந்து மிக்ஸ் பண்ணி காமிக்க போகிறோம். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபெவிகம் எடுத்திருக்கேன், 10 ரூபி ஃபெவிகம். ஸோ அவ்வளோத்தையெல்லாம் ஆட் பண்ண போகிறதில்ல, எப்படியும் இந்த ஸ்லைம் வேஸ்ட்டாக போகும்னு தான் தெரியும். ஸோ அதனால் நான் கம்மியாக தான் ஆட் பண்ண போகிறேன். ஓகேங்களா, அதுக்கு இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பவுல் வந்து எடுத்திருக்கேன். எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி கிளாஸ் பவுலில் தான் ஸ்லைம் மேக் பண்ணணும் அப்படின்னு. ஸோ அது வந்து நான் வாங்கிட்டேன். ஸோ கொஞ்சம் ஷாப்பிங்லாம் போகிறதுனால ரெகுலராக வந்து கரெக்டாக டெய்லி காலைல வீடியோ போட முடியல. ஸோ கொஞ்சம் லேட்டாக தான் ஆகுது. பட் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கப்பில் வந்து வாட்டர் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஹாட் வாட்டர் கூட எடுத்துக்கலாம். நம்ம ஆக்டிவேட்டர் தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் அந்த கப்லேருந்து கொஞ்சம் வாட்டர் எடுத்து க்ளூவோட மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த கப் பார்த்திங்கன்னா வந்து ஹேண்டில் வந்து உடஞ்சிடுச்சு. ஸோ வெறும் அந்த கப் தான் இருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ அதனால தான் அதில் வாட்டர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ 10 ரூபி ஃபெவிகமில் கொஞ்சம் பாதி அளவு பாதி பாட்டில் வந்து நான் ஃபெவிகம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாதி பாட்டில் வந்து நான் ஃபெவிகம் ஆட் பண்ணிட்டதுக்கப்புறம் இதை மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். உங்களுக்கு இதுவே பாதி பாட்டில் மாதிரியே இருக்காது, வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்ப கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் நான் நிறைய தான் வந்து ஆட் பண்ணேன். நீங்கள் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணி ஸ்லைம் மேக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, இப்போ இதோட ரிசல்ட் எப்படி வருதுன்னு நான் சொல்கிறேன். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். நல்லா வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வரலாட்டி நானே சொல்லிடுறேன் ஒழுங்காக இல்லை அப்படின்னு. இப்போ கொஞ்சமாக இது கூட ஃபஸ்ட்டு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து ஆக்டிவேட்டர் பவுடர் வந்து நான் சேர்க்கலன்னோ, ப்ளெயினான வாட்டர் தான். ஓகேங்களா, இந்த ப்ளூ கலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லோ கலராகவே தெரியாது. ஸோ ரொம்ப யோசித்தேன் இந்த பவுலில் வந்து பண்ண முடியுமா அப்படின்னு. ஸோ கலர் தெரியுமா இந்த பவுலில் போட்டு, அதுக்கப்புறம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு நம்ம ஸ்லைம் மேக் பண்ணணும். எல்லோ கலர் ஃபெவிகம் ஆட் பண்ணியிருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாட்டர் ஊற்றி நல்லா வந்து ஃபஸ்ட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகேங்களா, பாருங்கள் இப்போ நாங்கள் நல்ல வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். தென் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆக்டிவேட்டர் வந்து அந்த கப்பில் வந்து வாட்டர் எடுத்து வச்சுருக்கோம்ல அதில் ஆட் பண்ண போகிறோம். என்ன பவுடர் சேர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறேன். பட் பாருங்கள் இதோட கலர் எப்படி இருக்குது. நான் கலர்லாம் வந்து எதுவுமே சேர்க்கலை. ஓகேங்களா, இப்போ அந்த கப்பில் வாட்டர் எடுத்து வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு சர்ஃபெக்சல் பவுடர் தான் வந்து எடுத்திருக்கேன். சர்ஃபெக்சல்லே ஒயிட் கலர் பவுடர் தான் எடுத்திருக்கேன். ஒரு பேக்கெட் 2 ரூபீஸ் தான். நீங்கள் ஏரியல் கூட எடுத்துக்கலாம். பட் நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து நிறைய டைம் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் சர்ஃபெக்சல் பேக்கெட் வரும்ல, அதில் நான் ஒரு 5-3 டைம்ஸ் கிட்ட வந்து ஸ்லைம் மேக் பண்ணியிருக்கேன். ஆனால் நிறைய பேர் சொல்கிறீங்க ப்ளூ கலர் சர்ஃபெக்சல் பேக்கெட்டில் ஸ்லைமே வரலன்னா எனக்கு ஒரு 5 டைம்ஸ் வருது. நான் உண்மையாக தான் சொல்கிறேன். நான் வேணால் உங்களுக்கு வீடியோவில் வந்து ட்ரை பண்ணி காமிக்கிறேன். ஓகேவா, நான் உங்களுக்கு ட்ரை பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் சர்ஃபெக்சல் ஒயிட் கலர் பவுடர் எடுத்து நல்லா வந்து இந்த மாதிரி வாட்டரில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் சால்ட்டெல்லாம் ஆட் பண்ணலை, ஏன்னா இது ரொம்ப பவரான சர்ஃபெக்சல். என்ன சொல்கிறது, ரொம்ப இது ஹோம்மேடாக பண்ண சர்ஃபெக்சல்னால நான் சால்ட்லாம் வந்து ஆட் பண்ணலை. ரொம்ப சூப்பராக வந்து ஸ்லைம் வந்து வரும். அதே சமயத்தில் ரொம்பவும் எக்ஸ்ட்ராவும் ஆட் பண்ணிடக்கூடாது, ஹார்டாகவும் ஆகிடும். ஓகே, இப்போ பாருங்கள் ஃபஸ்ட்டு இந்த க்ளூவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்டிவேட்டர் சேர்த்து மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். சாரி, இந்த வீடியோலேயே என்னால் வந்து சவுண்ட் எஃபெக்ட் போட முடியல. ஆனால் நிஜமாலே இந்த ஸ்லைமில் அவ்வளோ சவுண்ட் எஃபெக்டாக இருந்துச்சு, செம்ம சவுண்ட் எஃபெக்டாக இருந்துச்சு. என்னால் நானும் ட்ரை பண்ணேன் உங்களுக்கு சவுண்ட் எஃபெக்ட் வந்து ஷேர் பண்ணணும், ஆனால் என்னால் வந்து முடியல. ஸோ சாரி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து ஃப்ரைடே இல்லையா, ஸோ அதனால் என்னால் வந்து சவுண்ட் எஃபெக்ட் வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ண முடியல சவுண்ட் எஃபெக்ட். ஓகேங்களா, கொஞ்சம் மிஸ்டேக் பண்ண அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதனால் என்னால் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணவே முடியல உங்களுக்கு சவுண்ட் எஃபெக்ட் இன்றைக்கி ஃப்ரைடேனால. ஓகேங்களா, ஓகே, இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்டிவேட்டர் ஊற்றி நான் மிக்ஸ் பண்ணுறேன். ஒரு 2 ஸ்பூன் கிட்டே கூட ஆக்டிவேட்டர் ஆட் பண்ணியிருக்க மாட்டேன். ஸோ அதுக்குள்ளேயே எனக்கு வந்து ஸ்லைமாக க்ரியேட் ஆகிடுச்சு. ஸோ நல்லா வந்து அந்த ஆக்டிவேட்டர் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ இந்த ஸ்லைம் க்ரியேட் ஆகிறத பாருங்கள். நான் எப்படி வந்து மிக்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு கொஞ்சம் நேரம் இந்த ஸ்லைம் எப்படி ரெடி பண்ணுறேன்னு பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்லைம் நீங்கள் வேற ஒரு ஆக்டிவேட்டர் பவுடர், அதாவது இப்போ ஏரியல் பவுடரில் கூட நீங்கள் ட்ரை பண்ணி முன்னாடி சொன்ன மாதிரி இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் கலர் வந்து ஆட் பண்ணலை முன்னாடி சொன்ன மாதிரி. இப்போ நல்லா வந்து ஆக்டிவேட்டரை வந்து நான் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்லைம் க்ரியேட் பண்ணி அது ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம வந்து கடையில் வாங்கின ஸ்லைம் கூட பண்ணலாம். பட் எல்லாருமே பார்த்திங்கன்னா கடையில் வாங்கின ஸ்லைம் கூட தான் எல்லாம் மிக்ஸ் பண்ணி காமிக்கிறாங்க. ஸோ இனிமேல் பார்த்திங்கன்னா நான் வந்து ஹோம்மேடாக பண்ண ஸ்லைமில் தான் நிறைய மிக்ஸ் பண்ணி காமிக்க போகிறேன். ஓகேங்களா, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும். ஓகே, இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தொட்டு பார்த்தா லைட்டாக ஒட்டுற மாதிரி இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருந்துச்சு. ஸோ அதனால் ஆக்டிவேட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரொம்ப ஆக்டிவேட்டர் மட்டும் ஆட் பண்ணிடவே கூடாது. என்ன ஆக்டிவேட்டர், அதாவது போராக்ஸாக இருந்தாலும் சரி, ஏரியல் இதாக இருந்தாலும் சரி, நிறைய ஆக்டிவேட்டரே ஆட் பண்ணிடக்கூடாது. அப்படி ஆட் பண்ண போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஸ்லைம் கொஞ்சம் ஹார்டாகிடும். ஓகேங்களா, ஸோ அதனால தான் நம்ம எப்போவுமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணணும். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்டிவேட்டர் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்லைம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து இந்த ஸ்லைமை வந்து கையில் தொட்டு பார்த்தேன், ஒட்டலை. ஸோ இப்போ நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்மளோட ஸ்லைம் பார்த்திங்கன்னா எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஸோ நான் கையில் வச்சு விளையாட போதே தெரியும், அவ்வளோ ஸ்மூத்தாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இது கூட எதுவுமே ஆட் பண்ணாமல் அப்படியே வந்து ப்ளே பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. பட் இருந்தாலும் நம்ம வந்து மீரா ஷேக்கா பவுடர் வந்து எடுத்து வச்சுருக்கோம், இதில் ஆட் பண்ணணும் அப்படின்றது தான். ஸோ அதனால் நம்ம கண்டிப்பாக ஆட் பண்ணி தான் ஆகணும். இப்போ லைட்டாக வந்து ஒட்டுனுச்சு. ஸோ என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆக்டிவேட்டர் ஆட் பண்ணிட்டேன். ஸோ அதனால் லைட்டாக ஹார்டாகிடுச்சு, கொஞ்சம் ஹார்டாகிடுச்சு. ஸோ நான் ஆக்டிவேட்டர் ஆட் பண்ணியிருக்கவே கூடாது. பட் லைட்டாக ஹார்டாகிடுச்சு. விளாட கையில் வந்து சரியாயிடுச்சு. அப்படியே விளாட ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ இப்போ இந்த ஸ்லைமில் உள்ள வாட்டர்லாம் அப்படியே அந்த வாட்டர்லாம் வந்து பிழிஞ்சு விட்டுட்டு நம்ம ஸ்லைமை மட்டும் எடுத்து விளாட்லாம். இப்போ இந்த பவுல்லே தான் நான் வந்து உங்களுக்கு மீரா ஷேக்கா பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணி காமிக்க போகிறேன். ஸோ பாருங்கள், நான் கொஞ்சம் நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி நல்லா கொஞ்சம் விளையாண்டுக்கிறேன். எப்போவுமே நம்ம ஸ்லைம் கடையில் வாங்கின ஸ்லைமாக இருந்தாலும் சரி கொஞ்சம் விளையாண்டுட்டு தான் அதில் வந்து ஆட் பண்ண எந்த திங்ஸாக இருந்தாலும் ஆட் பண்ண மனசு வரும். இல்லாட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஸ்லைம் கூட விளையாண்டுட்டு தான் அதுக்கப்புறம் தான் நான் எல்லாமே ஆட் பண்ணுவேன். ஸோ அதுவும் ஹோம்மேடாக பண்ண ஸ்லைம் வேறு. ஸோ கொஞ்சம் விளையாண்டுட்டு நம்ம ஆட் பண்ணிடலாம். ஓகேங்களா, இப்போ கொஞ்சம் நேரம் நல்லா வந்து விளையாண்டுக்கிட்டேன். ரொம்ப ஸ்மூத்தாக இருந்துச்சு, ரொம்ப ஸ்ட்ரெச்சியாக இருந்துச்சு விளையாடுறதுக்கு. அண்ட் க்யூட், பார்க்கவும் நல்லா சூப்பராக இருந்துச்சு. இப்போ நான் கொஞ்சம் நேரம் நல்லா வந்து விளையாண்டுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம என்ன வந்து சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட எடுத்து வச்சுருந்த மீரா ஷேக்கா பவுடர் தான் சேர்க்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்லைமை செஞ்சு அதான் ரெடி பண்ணிட்டதுக்கு அப்புறமா வந்து வீடியோ ஷூட் பண்ணிடலாம், மீரா ஷேக்கா போடலாம் அப்படின்னு தான் இருந்தேன். பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு ஸ்லைம் மேக் பண்ணுறதை காமிச்சிட்டேன். இந்த ஸ்லைம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ அது வந்து கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேஸ்லின் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த வேஸ்லினோட ரேட் பார்த்தீங்கன்னா 45 ருபீஸ். ஸோ நம்ம வேஸ்லின் வச்செல்லாம் வந்து ஸ்லைம் மேக் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் வெளியே நாய்ஸியாக இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நல்லா வந்து வேஸ்லினை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு அந்த ஸ்லைம் வந்து ரொம்ப நாள் வரும். நம்ம இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் மீரா ஷேக்கா பவுடர் சேர்த்துட்டதுக்கப்புறம் இது என்ன ரிசல்ட் வரப்போகுதுன்னே தெரியல. ஸோ எனக்கும் கொஞ்சம் ஷாக்காக தான் இருக்குது, என்ன ரிசல்ட் வரும் ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம வேஸ்லின் மிக்ஸ் பண்ணிட்டோம். தென் பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் இந்த நல்லா வந்து இந்த ஃப்ளாட் ஆக்கி விட்டுக்கிறேன் நம்ம பவுடர் போடுறதுக்கு. ஓகே, இப்போ நம்ம மீரா ஷேக்கா பவுடர் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன ஒரு பொருள் எடுத்தாலுமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தான் ஆட் பண்ணுவோம். எடுத்தோடனே நம்ம நிறைய ஆட் பண்ண மாட்டோம். ஸோ அது எப்போவுமே நான் எல்லா ஸ்லைம் பண்ணுறதா இருந்தாலும் அப்படி தான் பண்ணுவேன். எல்லாமே நான் அப்படி தான் பண்ணுவேன், கொஞ்சமாக தான் வந்து ஆட் பண்ணுவேன். ஓகே, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மேலே உள்ள கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு நான் வந்து கிட்ட காமிக்கிறேன் இந்த பவுடரை ஆட் பண்ணுறத. இப்போ பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தான் ஆட் பண்ண போகிறேன், என்ன ரிசல்ட் வரப்போகுதுன்னே தெரியல. இப்போ கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டேன். இப்போ இன்னும் கொஞ்சம் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே போதும், இவ்வளோ போதும், நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ப்ரெஸ் பண்ண செம்ம சவுண்ட் எஃபெக்டாக வந்து இருந்துச்சு, ரொம்ப சவுண்ட் எஃபெக்டாக இருந்துச்சு. ஸோ அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. ஸோ என்ன அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ரொம்ப வந்து என்னென்னா போட்டோன்னே எனக்கு என்ன எப்படி இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, நறுன்னு இருந்துச்சு, ஏதோ மண் சேர்த்த மாதிரி இருந்துச்சு ஸ்லைமில். ஸோ நானும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். ஸோ கொஞ்சம் பவுடர் வந்து பத்தலை போல், கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. நான் சொன்னேன்ல ஆக்டிவேட்டர் யூஸ் பண்ணி ரொம்ப ஹார்டாகிடுச்சு ஸ்லைமு, விளையாட லைட்டாக சரியானுச்சுன்னு. அதுக்கப்புறம் இப்போ இந்த பவுடர் ஆட் பண்ணோன்னு நல்லா வந்து ரொம்ப சாஃப்ட் ஆகிடுச்சு ஸ்லைமே. அதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட சொல்லிடணும், அந்த மீரா ஷேக்கோட பவுடர் ரேட் பார்த்தீங்கன்னா 4 rupees. ஓகேங்களா? இப்போ நான் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஸோ நல்லா வந்து ஸ்லைமை வந்து சாஃப்ட் ஆகிடுச்சு, ரொம்ப சாஃப்ட் ஆகிடுச்சு. ஸோ ரொம்ப சாஃப்ட் ஆகுது அப்படின்றதுனால இன்னும் கொஞ்சம் வந்து மீரா ஷேக்கா பவுடர் வந்து ஆட் பண்ணேன். லைட்டாக இடையில பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்டிங்லேருந்து வாட்டர் லைட்டாக டிப் பண்ணி தான் இதை மிக்ஸ் பண்ணுறேன். ஏன்னா பவுடர் வந்து கரையவே மாட்டேருந்துச்சு. ஸோ அதனால் லைட்டாக வாட்டர் டிப் பண்ணி தான் மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ கொஞ்சம் நேரத்துக்கு மிக்ஸ் பண்ணேன். கையெல்லாம் வந்து இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அதெல்லாம் கண்டுக்காதீங்க. ஓகேங்களா? நான் மிக்ஸ் பண்ணுறது மட்டும் பாருங்கள். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஸோ பவுடர் வந்து பத்தாத மாதிரியே இருந்துச்சு. கொஞ்சம் நேரம் கழித்து தனித்தனியாக வந்து ஸ்லைம் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. ஒன்றா இருந்த ஸ்லைம்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப வந்து தனித்தனியாக வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் அப்படி ஆணுச்சு. அதுக்கு முன்னாடி நான் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப எக்ஸ்ட்ரா வந்து அந்த மீரா ஷேக்கா பவுடர் ஆட் பண்ணிட்டேன் போல். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து தனித்தனியாக வந்து பிரிஞ்சு வந்துக்கிட்டே இருந்துச்சு. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ நல்லா இருந்துச்சு அந்த ஸ்லைமு. ஸோ அது கூட நம்ம கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு வேஸ்லைன் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால இப்படி ஆயிடுச்சுன்னா என்னன்னே புரியல. கொஞ்சம் நேரம் கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக எல்லா ஸ்லைமும் பார்த்திங்கன்னா தனித்தனியாக வர ஆரம்பிச்சிருச்சு. நானும் மிக்ஸ் பண்ணுறேன் எல்லாத்தையும் ஜாயின் பண்ணுறேன். ஆனால் சுத்தமாக ஜாயிண்ட்டே ஆக மாட்டேருக்கு, தனித்தனியாக வந்து பிரிஞ்சு வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா வந்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ரொம்ப பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு அவ்வளோக்கா சாட்டிஸ்ஃபை ஆகலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற அந்த ஒரு பேக்கெட் அளவு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா என் தம்பி வந்து கொஞ்சம் அங்கிட்டு வாட்டர் தண்ணி எடுத்து கொஞ்சம் ஊற்றுனா, அந்த பவுடர் நான் போட்டு மிக்ஸ் பண்ண அவன் கொஞ்சமாக வாட்டர் வந்து எடுத்து ஆட் பண்ணான். ஸோ என்னோடய 2 கையிலையும் ஃபுல்லாக அந்த மீரா ஷேக்கா பவுடர் எல்லாம் மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தனால என்னால் வந்து வாட்டர் ஆட் பண்ண முடியல. ஸோ அவன் தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணான், எனக்கு கொஞ்சம் வாட்டர் வந்து ஆட் பண்ணான். ஸோ நானும் முடிஞ்ச அளவு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன், அவனும் பார்த்துக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு பாக்ஸில் போட்டு நான் மூடி வச்சுட்டேன். நம்ம நிறைய ஸ்லைம் மிக்சிங் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஸ்லைம் மிக்சிங் வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய ஸ்லைம் மிக்சிங் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடையில வாட்டர் ஆட் பண்ணிகிட்டே இருந்தான். அவனும் பார்த்துட்டே இருந்தான், முன்னாடி சொன்ன மாதிரி என்ன தான் நான் பண்ணுறேன் அப்படின்னு. ஸோ கொஞ்சம் நேரம் கழித்து நூடுல்ஸ் ஆட்டம் தனித்தனியாக வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப இரிட்டேட் ஆகிடுச்சு. இந்த ஸ்லைம் பார்த்திங்கன்னா அவ்வளோ டென்ஷன் ஆகிடுச்சு. ஸோ மிக்ஸ் பண்ணுறேன் ஒன்றாவே ஆகலை. ஸ்டார்டிங்கில் இருந்த ஸ்லைமோட கலரும் இந்த ஸ்லைமோட கலரும் எனக்கு பிடிக்கவே இல்லை. சுத்தமாக நினச்சே பார்க்கல, சாட்டிஸ்ஃபையாக இல்லை. ஓகே, நான் மிக்ஸ் பண்ணுறதை நீங்கள் பார்த்துட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு சுத்தமாக சாட்டிஸ்ஃபை ஆகலை. ஸோ அதனால் நான் சொல்லுவேன், யாரும் தயவு செஞ்சு வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. இதோட ரிசல்ட் ரொம்ப பேடாக இருக்குது. இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.